அவங்க டெக்னிக் நமக்கும் தெரியும் காட்டும். நம்ம சினிமாவில் கேட்குற சவுண்ட்லாம் எப்படி கிரியேட் பண்ணுறாங்கன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நம்பர் 3, புறா பறக்கும்போது வர சவுண்ட்லாம் இப்படி தான் கிரியேட் பண்ணுவாங்க. நம்பர் 2, படத்தில் பார்க்குற கன்னை ரீலோட் பண்ணுற சவுண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி மெட்டலில் வச்சு கிரியேட் பண்ணுறாங்க. நம்பர் 1 பார்க்கறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் சினிமா பிடிக்குமோ வீடியோ ஒரு லைக் போடுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்பர் 1, நம்ம பார்க்குற கத்தி சண்டை எல்லாம் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி செஞ்சு தான் சவுண்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.